ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கடைகள்லாம் வாங்கக்கூடிய ஸ்வீட் கார்ன் தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டிலேயே சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்வீட் கார்ன் எடுத்து இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெளியே கடைகளில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி தருவாங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்வீட் கார்ன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வடிகட்டியாச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாங்க. இது இந்த சூட்லேயே நல்லா உருகிரும். 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சூட்லேயே இந்த பட்டர் உருகிரும். இல்லை நீங்கள் தனியாக உருக்கி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்பயே அந்த பட்டர் நல்லா உருகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வீட்லேயே ரொம்ப டேஸ்ட்டான ஸ்வீட் கார்ன் செஞ்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.